காய்ஸ், டுடே நம்ம பார்க்க போகிற இங்கிலீஷ் டேர்ம் என்ன அப்படின்னா ஹாப்பினஸ். ஹாப்பினஸ் அப்படின்ற வேர்டுக்கு சிமிலரான அதே மீனிங்கில் இருக்க இன்னொரு வேர்ட் பார்த்திங்கன்னா கெய்டி. GAIETY கெய்டி. கெய்டினாலும் ஹாப்பினஸ் அப்படின்ற சேம் மீனிங் தான். ஓகே, இப்போ இந்த கெய்டி அப்படின்ற டேர்ம் இன்னும் நம்ம மைண்டில் நல்லா பதியறதுக்கு ஃபியூ எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட், இந்த ஒரு புக்கு பாருங்கள். இந்த புக் ஒரு ரெட் கலர் புக். இது ஒரு இங்கிலீஷ் மேகசின். ஓகே, இது ஒரு பிரிட்டன் கண்ட்ரி இருக்குல்ல, அந்த இடத்துல இது ஒரு செஞ்சுரியில் ரொம்ப ஃபேமஸான புக்காக இருந்துச்சு. இந்த புக்கை எல்லாருமே நிறைய பேர் இந்த புக்கை வாங்கி படிச்சிருக்காங்க. ஓகே, இப்போது இந்த புக்கோட டைட்டில் பாருங்களேன், கெய்டி கேர்ள் அப்படின்னு போட்டிருக்கு. கெய்டி அப்படின்ற வேர்ட் அதை நம்ம எடுத்துகிட்டு ஹாப்பி கேர்ள் அப்படின்னு கூட போட்டுக்கலாம். இப்போது இந்த கெய்டி அப்படின்ற டேர்ம் ஹாப்பினஸ் அதே மீனிங்கில் தான் வருது. நெக்ஸ்ட், இப்போது இது ஒரு இங்கிலீஷ் கோட்ஸ். ஓகே, இந்த கோட்ஸில் என்ன போட்டிருக்குன்னா ஹாப்பி கேர்ள்ஸ் ஆர் த ப்ரிட்டியஸ்ட் அப்படின்னு போட்டிருக்கு. இப்போது இந்த ஹாப்பி நம்ம எடுத்துகிட்டு கெய்டி கேர்ள்ஸ் ஆர் த ப்ரிட்டியஸ்ட் அப்படின்னு கூட இன்னும் ப்ரிட்டியஸ்ட் சொல்லலாம். நெக்ஸ்ட், தேர்ட், ஹாப்பி நியூ இயர். இந்த எக்ஸாம்பிள் நம்ம எல்லாருக்குமே ஃபேவரட்டாக தான் இருக்கும். ஏன்னா நேற்று தான் நம்மளோட 2024 ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ஒரு நியூ இயர். இந்த இடத்துல பாருங்கள், ஹாப்பி அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த ஹாப்பியை எடுத்துகிட்டு கெய்டி நியூ இயர் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். நெக்ஸ்ட்டு 2025 நிறைய பேருக்கு நீங்கள் கெய்டி நியூ இயர் அப்படின்னு கூட விஷ் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் ஃபோர்த் எக்ஸாம்பிள் பாருங்கள். இது ஒரு ரியாலிட்டியான எக்ஸாம்பிள். இப்போது ரீசெண்டாக நம்ம ஜவான் அப்படின்ற மூவி வந்துச்சு. அந்த டேரக்டர் கூட நம்ம அட்லி சார் அதை ஆத்தரைஸ் பண்ணார். அவர் அந்த மூவியை போய் ஒரு மும்பை தியேட்டரில் பார்த்துருக்காரு, ஒரு தேர்ஸ்டே நைட் அன்னைக்கு அவர் அந்த மூவியை பார்த்துட்டு அவர் இப்போது நியூஸ்க்கெலாம் அவங்க ரிப்போர்ட் பண்ணுவாங்கல்ல. ஸோ அவர் என்னன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஷாருக் கான் இஸ் காட் ஆஃப் மாஸ் சேஸ் ஜவான் டைரக்டர் அட்லி ஆஸ் ஹி விசிட்ஸ் மும்பை கெய்டி கேலக்ஸி. ஓகே, இவர் அப்படி நியூஸில் அப்படி பப்ளிஷ் பண்ணியிருக்காரு. இந்த இடத்துல கூட பாருங்கள், கெய்டி அப்படின்ற வேர்ட் வந்திருக்கு. அந்த கெய்டி அப்படின்ற வேர்டுக்கும் ஹாப்பினஸ் அப்படின்ற சேம் மீனிங் தான். ஓகே, இப்போது இந்த கெய்டி அப்படின்ற வேர்ட் இப்போ நல்லா நம்ம மைண்டில் இருக்கும். இதை நீங்கள் பீப்புள்கிட்ட யூஸ் பண்ணுறப்ப இதை நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுங்கள். ஓகே, கம்யூனிகேட் பண்ணி நல்லா அதை யூஸும் பண்ணுங்கள். ஓகே, இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.